ஊரில் இருக்க எல்லாத்துக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி நம்ம என்ன படத்தை பற்றின ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெனின் அப்படிங்கிற படத்தை பற்றின ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ ரிவ்யூக்குள்ளே போய் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படி லைக்கையும் போட்டு தள்ளிடுங்க. ஓகே, இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஒரு ஊரில் இருக்காப்புல. ஸோ அவருக்கு இப்போ அப்பா அம்மா யாரும் இல்லை. ஸோ இல்லாமல் தான் வளர்ந்துட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஸோ அந்த ஊரில் ஏகப்பட்ட பிரச்சனை, நில பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை. இதே மாதிரி அதிகாரத்தில் இருக்கிற வில்லன்கள் அவருக்கு ஏகப்பட்ட டார்ச்சர் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் எடுத்து அவர் சண்டை போடுறது என்ன, அப்படி அதிகாரத்தில் இருக்க வில்லன்கள் பண்ணியிருக்க தவறுகள்லாம் என்ன, உண்மையிலே இவர் அனாதை தானா, அதுக்கு பின்னாடி இருக்க பேக் ஸ்டோரி என்ன அப்படின்னு சொல்லி இவரை சுற்றி நடக்கக்கூடிய ஒரு கதை. ஸோ இந்த கதைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதிகாரத்தில் இருக்கிற வில்லன் அவனை எடுத்து சண்டை போடுற ஹீரோன்னு சொல்லி அதே ப்ரெடிக்டபிள் ஸ்டோரியாக தான் இருக்குது. இதே மாதிரியான கதைகள் நம்ம எம்ஜிஆர் காலத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்தளவுக்கு ஸ்டோரி ஒன்றும் புதுசாக இல்லை. பட் எடுத்துருக்க கான்செப்ட் ஓரளவுக்கு நல்லா சொல்ல முயற்சி செஞ்சுருக்காங்க. பட் இருந்தாலும் வழக்கமான ஒரு ப்ரெடிக்டபிள் ஸ்டோரி தான். ஒரு ஆவரேஜ் ஆக்ஷன் எல்லாம் கலந்த மூவியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுக்கலாம்னா ஒரு 5க்கு ஒரு 2.8 வேணால் கொடுக்கலாம்.